Good morning, viewers. இது நான் மார்னிங் எடுக்கிறதுனால ஐ எம் ஜஸ்ட் விஷிங் a குட் மார்னிங். ஆக்சுவலி இது வந்து SSM நகர், ஆலப்பாக்கம் நியூ பெருங்களத்தூர். வி கால் இட் ஈஸ்ட் பெருங்களத்தூர் ஆல்சோ. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா SSM நகருக்குள்ளே ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு ஐலாண்ட் மாதிரி ஆகிடுது. And we bring it to the notice of the general public, the bureaucrats and the top officials, especially the collector of Changalpet district. What we request is here, like இது வந்து okay, we understand that நேற்று இன்னைக்கு வந்து December 3rd and 4th 2023 we had this cyclone and நல்ல மழை. அதனால எங்கே எல்லா இடத்துலையும் டுவர்ட்ஸ் சென்னை எல்லா இடத்துலையுமே வந்து செங்கல்பட்டு எல்லா இடத்துலையும் நல்ல மழை தான். we understand it, but still இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னாக்கா சினாரி இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃப்ளாட்ஸ் எதிர்க்க நான் எடுத்துகிட்டு இருக்கேன். திஸ் இஸ் A19 block காமராஜர் ஸ்ட்ரீட் இன்சைட் தி SSM நகர். இது பார்த்திங்கன்னா லேக் மாதிரி தான் இருக்குது இப்போ கிட்டத்தட்ட. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்காவாக மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு ரோடு போட்டால் கூட நீட்டாகிடும். பட் எதுவுமே பண்ணல. லாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து இதான் சினாரியோ. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் we had lot of flood like situations here. The real flood அப்படின்றது தெரியாது. இட்ஸ் அ மேன்மேட் ஃப்ளட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ஒரு லெத்தார்ஜிக் ஆக்டிவிட்டின்னு தான் நான் சொல்லுவேன் ஃப்ரம் ஆல் ஆஃப் அஸ். ஓகே, ஸ்டெப்ஸ் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எடுத்துகிட்டு தான் இருக்கோம். பட் தி கவர்மெண்ட் அஃபீஷியல் ஷுட் கம் ஃபார்வர்ட் அண்ட் ஹெல்ப் அஸ். ஓரளவுக்கு ரோடு பண்ணால் கூட போகிறோம், இந்த வாட்டர் பேஸின் ஓரளவுக்கு பண்ணால் கூட போகிறோம். வி டோன்ட் ரிக்வயர் 100% க்யூர் ஃபார் திஸ் கைண்ட் ஆஃப் அ ப்ராப்ளம். ஓகே, ஓரளவுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்தாலே போகிறோம். பட் அது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. தேர் குட் பி வேரியஸ் ரீசன்ஸ். ஐ டோன்ட் நோ. ஐ டோன்ட் வாண்ட் டு கமெண்ட் ஆல்சோ. இங்கே பாருங்கள், எதிர்க்க வந்து ஐ எம் ஜஸ்ட் ஷோயிங் யூ எப்படி வர்றாரு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட இந்த சினாரியோ இருக்கும். இவர் வந்து ஆக்சுவலி வேறு வேயே கிடையாது. அதனால ஹி ஹஸ் டேக்கன் திஸ் ஆல்டர்னேட் ரூட்டை. இதை பாருங்கள், ஜஸ்ட் இமேஜின் தி சிச்சுவேஷன். இதுதான் ஸ்கூல் பசங்களும் ஆக்சுவலி இப்படி தான் போயாகணும். தட்ஸ் ஸ்கூல் சுந்தரவல்லி ஸ்கூல் இருக்குங்க, ஸ்ரீமதி சுந்தரவல்லி மெமோரியல் ஸ்கூல். thousands of children வந்து கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. இட் இஸ் லைக் லிவிங் இன் அ வில்லேஜ் where there is a lake and people have to cross a bridge and then go. இது மாதிரி தான், அந்த மாதிரி தான் இருக்குது சினாரியோ. இது வந்து சிட்டின்னே சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் ஒரு வில்லேஜில் கூட இன்ஃபேக்ட் நல்லா பண்ணுவாங்க. பட் ஒய் வித் ஆல் தி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஒரு 50% ஆஃப் த ரோட் வே இல்லை நடக்கிறதுக்கு பாத்வே கூட பண்ணாமல் ஏன் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க? ஒய் பீப்புள் ஆர் லைக் திஸ்? வி ரியலி டோன்ட் ஹேவ் an answer for this. பட் வி ஸ்பீக் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் ஸோ மெனி திங்ஸ். பட் நம்ம வாழறது பார்த்திங்கனாக்கா ஆதி காலத்தில் எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுன்னு போகிறது, அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் இப்போது. அது ஏன் அது மாதிரி இருக்காங்க? வி ரியலி டோன்ட் நோ தி ஆன்சர். அது காரணம் வந்து those who have to do the duty, they are not doing it. அவ்வளோதான். தட்ஸ் the only reason for that. எல்லாருமே அப்படி தான் இருக்கும். அதனால் இது அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து நினைக்கிறோம் மழை 2-3 நாள் தானே அப்படின்னு. ஆக்சுவலி நேற்று வந்து ஒரு பெரியவங்க வந்து விழுந்துட்டாங்க. ஓகே, ஸோ அவங்க வந்து இவ்வளோ வருஷம் வாழ்ந்துருக்காங்க, இந்த ஒரு நாளில் தான் விழுறாங்க. பட் அதனுடைய எஃபெக்ட் பார்த்திங்கன்னாக்கா தட் ஹவ் சீரியஸ் எஃபெக்ட் ஆன் அவர் லைஃப் ஃபார் ஃபர்தர் இயர்ஸ். ஓகே, இந்த ஒரு நாள் கெலாமிட்டிஸ், ஒரு நாள் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் எல்லாம் நடக்கிறது ஒரு நாள் 1 மணி நேரம் தான். பட் அதுக்காக தான் we have to be prepared. இங்கே பாருங்கள், அது வந்து ஆக்சுவலி ரோடு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நான் இப்போ வந்து எங்களுடைய ஃப்ளாட்டில் கீழே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ரோட் சைடில் ஜஸ்ட் ஐ எம் ஃபோக்கஸிங் தேர். ஏன்னா மழை பெஞ்சிட்டுருக்கு, ஃபோனை ரொம்ப எக்ஸ்போஸும் பண்ண முடியாது. இது பாருங்கள், ஐ காண்ட் ஈவன் எக்ஸ்போஸ். பயமாக இருக்குது, இதெல்லாம் வாட்டர் பட்டுரும். இது வந்து ரோடு வந்து நான் இன்றைக்கி சும்மா நடந்து போனேன், முட்டி வரைக்கும் வாட்டர். இது பாருங்கள், இதுதான் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். SSM நகர் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து முட்டிக்கு மேலே வாட்டர் போட்டுன்னு சொல்கிறாங்க மற்ற பிளாக்ஸ் எல்லாம். இவ்வளோ ஹைரைஸ் பில்டிங்ஸ்லாம் இருக்குது, யூ வில் நாட் ஈவன் பிலீவ். இதை பாருங்கள், இதுதான் இட் கோஸ். அங்கே வந்து STP இருக்குது, STPயில் மிக்ஸ் ஆகி போயிட்டுருக்கு. ஆக்சுவலி ட்ரைனேஜ் வாட்டர் இஸ் ஆல்சோ கெட்டிங் மிக்ஸ்ட். ஓகே, இங்கே வாட்டர் ட்ரிப் ஆகிட்டு இருக்கு, அதனால ஐ குண்ட் ஃபோக்கஸ் இட் டூ மச். Imagine this would be the situation even much more worse. Like எல்லா SSM நகர் பூராவே அப்படி தான் இருக்கும். இங்கே பின்னாடி வந்து TVS ஈஷா ஹோம்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்திங்கனாக்கா அவங்க பண்ணும்பொழுதே they should have done something for the water to get drained out. அவங்க எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்ச பிறகு பண்ணலாம் அப்படின்னாக்கா அது வரைக்கும் அவங்க பண்ணுவாங்க ஒரு 2-3 வருஷம். அப்போ 3 வருஷத்துக்கு who will be suffering? Public will be suffering. அதே மாதிரி 150 feet ரோட் பாதி போட்டிருக்காங்க.
அவ்வளோதான். அது போடும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வி ரிக்வெஸ்டட் தி கன்சர்ன்ட் கான்ட்ராக்ட் பீப்புள் லைக் கொஞ்சம் வாட்டர் வே பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னோம். இன்ஃபேக்ட் நான் பர்சனலாகவே போய் சொன்னேன் அவர்கிட்ட, அந்த கான்ட்ராக்டர்கிட்ட. ஹி லிசன் அண்ட் செட் ஹி வில் டூ சம்திங். எதுவுமே பண்ணலாம் போயிட்டார். பட் அதனால சஃபர் பண்ணுறது மொத்த இங்கே உள்ள பாப்புலேஷன் தான். ஒரு 5000 ஃபேமிலிஸ் இருக்குங்க. அத்தனை பேரும் சஃபர் பண்ணுறோம் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் ஒன் மேன்ஸ் மிஸ்டேக். This is the current situation. I would like to bring this to the notice of the honorable officials. ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்கள் இமீடியட்டாக. அட்லீஸ்ட் இன்னும் 2 டேஸில் ரெயின்ஸ்லாம் சப்சைட் ஆகிடும். இதை பார்த்துட்டு, இந்த வீடியோவை பார்த்து, யூ டோன்ட் நீட் டு ட்ரேஸ் இட் பேக், யார் இதை பண்ணாங்க எல்லாம். ஜஸ்ட் ட்ரேஸ் பேக் டு தி ஒர்க் டு பி டன். அது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ just put your engineering knowledge into this problem or issue can be solved. இது இங்கே மட்டும் இல்லை, த்ரூஅவுட் சென்னை நிறைய இடங்களில் இப்படி தான் இருக்குது. ஓகே, இவ்வளோ ஃப்ளட்லாம் ஆகவே கூடாது. அண்ட் இதனுடைய டிஸ்கம்ஃபர்ட் வந்து பயங்கரமாக இருக்குது. இன்ஃபேக்ட் நேற்று ஒரு ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே வரத்துக்கே ரொம்ப கஷ்டமாயிடுது. ஒருத்தங்க விழுந்துட்டாங்க, ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிகிட்டு போனோம். ரியலி இட் வாஸ் a difficult scenario. My question is, இந்த ரெயின்ஸ் 1.5 days ரெயின்ஸுக்கு நம்ம இவ்வளோ வந்து சஃபர் பண்ணணுமா? Why? ஒரு 10 days rain, 15 days rains, agreed, right? It's beyond our control. ஸோ அவர் கேப்பபிலிட்டிஸ் வந்து ஒரு 1.5 days ரெயின்ஸ் கூட நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னா where we are. So please do something, especially SSM Nagar should be given due attention. இது வந்து கண்டிப்பாக இந்த ஃப்ளட் வாட்டர் ட்ரெயின் ப்ளஸ் ரோடு ரொம்ப அப்சர்ட், ரொம்ப மோசமாக இருக்குது. சாதாரண நாள்லேயே வந்து 2 வீலர்ஸு போக முடியல. அதுவும் இந்த டிவிஎஸ் இஷா ஹோம்ஸ் கிட்ட ரோடு வந்து இப்போ தான் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கரெக்டாக மழை பெய்கிற போது ஒர்க் ஆரம்பிக்கிறாங்க. ஐ டோன்ட் நோ வாட் த திங் பிஹைண்ட். மழை வரும்னு தெரியும் 1 or 2 days ஸ்டார்டட் சம் கைண்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. இஸ் இட் த ரைட் டைம் டு ஸ்டார்ட்? இல்லையா, பேசாமல் ஒரு பேம்பு பிரிட்ஜை போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். நடந்து போய்க்கணும், அவ்வளோதான். மரப்பாலம் மாதிரி. ஓகே, அது பண்ணுங்கள். வில் கோ பேக் டு த இயர்ஸ் வேர் there was no science and technology available. People used, in fact அப்போ அந்த பீப்புளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வாழ்ந்துருப்பாங்க. அந்த டிஸ்கம்ஃபர்ட் வந்து அப்போலாம் பார்த்திங்கன்னா அதையும் இதையும் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த டிஸ்கம்ஃபர்ட் தான் ஜாஸ்தி. வித் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இன் சயின்ஸ், அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் ஹியூமன் சோகால், இப்போ இருக்கக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட்ஸ், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தி. இட் இஸ் பிகாஸ் ஆஃப் 2 reasons. ஒன் இஸ் why should we do அப்படின்ற எண்ணங்கள், அண்ட் we go away from the duty. அவ்வளோதான். ஓகே, ஸோ திஸ் இஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட். இனிமேல்ட்டாவது கொஞ்சம் 20% 30% பண்ணுங்கள். போகிறோம் நடக்கிறதுக்கு வழி இருந்தால் போகிறோம். அந்த மாதிரி தான் இருக்குது நிலமை இப்போ. ஓகே, 2 வீலர்ஸ் போகிறதுக்கு வழி இருந்தால் கூட போகிறோம். கார்லாம் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்ட்றாங்க. பட் வாட் ஹேப்பன் டு தி லைக் 2 வீலர்ஸ் ஆர் ஈவன் சில்ட்ரன் தோஸ் ஆர் கோயிங் டு ஸ்கூல், இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, எனிவே ஐ டோன்ட் வாண்ட் டு repeat it again and again. It's all said and done. View this, you'll come to know the realities. Good luck, Tamil Nadu.